வட்டம் என்றால் மையம் என்ற புள்ளி ஒன்றிருக்கும். மையப்புள்ளி ஒன்றிருக்கும். மையப்புள்ளி மேலே செல்லும் விட்டம் ஒன்றிருக்கும். இதை வட்டம் கொண்டிருக்கும். விட்டம் அதன் பாதி அட ஆரம் என்பது ஆகும். விட்டம் அதன் பாதி அட ஆரம் என்பது ஆகும். விட்டம் என்பது d ஆகும். ஆரம் என்பது r ஆகும். விட்டம் என்பது d ஆகும். ஆரம் என்பது r ஆகும். தோதான வட்டம் இதில் 90 அர்த்தம். வட்டங்கள் வேறல்லவே அடி கண்ணம்மா சட்டங்கள் போலாகுமே. வட்டம் அதை ரெண்டாய் வெட்ட அரை வட்டமாகும். அது அரை வட்டமாகும். அரை வட்டத்தின் கோணம் இங்கே 180 வெறும் 180. முழு வட்டத்தின் கோணம் 360. முழு வட்டத்தின் கோணம் 360. πr² தான் பரப்பளவு. 2πr தான் சுற்றளவு. πr² பரப்பளவு. 2πr தான் சுற்றளவு. தோதான வட்டம் இதில் 90 அர்த்தம். வட்டங்கள் வேறல்லவே அடி கண்ணம்மா சட்டங்கள் போலாகுமே. ஏலேலங்கிளியே என்னை தாளாட்டும் இசையே உன்னை பாடாத நாள் இல்லையே. அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே.